Hello guys, welcome to Niran's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ. Whirlpool Invertible Double Door ரெஃப்ரிஜரேட்டர் பத்திய ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூவை நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். வாங்க கைஸ் வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்க்க போற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க and subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஷேர் ஹாப்பினஸ் அண்ட் ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி. ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து வேர்ல்பூல் டபுள் டோர் இன்வெர்டிபிள் ரெஃப்ரிஜரேட்டர் பற்றியது ப்ராடக்ட் ரிவ்யூவை பார்ப்போம். இதுதான் அதோட அவுட்டர் அப்பியரன்ஸ். இது 2 கலரில் கிடைக்கிது. ஒன்று வந்து இந்த மாதிரி ஸ்டீல் கலர், இன்னொன்று வந்து பிளாக். நான் வந்து இந்த கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதோட ஃபீச்சர்ஸை பற்றி இப்போ பார்ப்போம். ஸோ அதோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பவர் சேவிங் கைடு கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 ஸ்டார் இந்த ரெஃப்ரிஜரேட்டர். இது வந்து 259 யூனிட்ஸ் பெர் இயர். ஒரு வருஷத்துக்கே இவ்வளோ யூனிட்ஸ் தான் இது எடுக்குது. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. 2019 இதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ லிட்டர்ஸ்ன்னு இருக்குது, நிறையா வேரியஸ் இதில் கிடைக்கிது. அது தகுந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இட் இஸ் இன்டெலிஜென்ஸ் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி உடையது. இது வந்து 10 years வாரண்டி உடையது. ஸோ இந்த இன்வெர்டிபிள் ரெஃப்ரிஜரேட்டரோட வேரியஸ் ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்னு நம்ம பார்ப்போம். ஃப்ளெக்ஸி கூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கன்வெர்ட் மோட் அப்படின்னு இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறேன் நெக்ஸ்ட்டு. ஸோ ஃப்ளெக்ஸி கூலில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடு இருக்குது, லோ இருக்குது, மீடியம் அண்ட் ஹை. ஸோ இதை ப்ரெஸ் பண்ணால் நம்ம ஒவ்வொரு மோடுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை வேணும்னா ஐஸ்கிரீம் அதெல்லாம் தயாரிக்கிறதுனா ரொம்ப ஹை மோடில் வைக்கலாம். பட் மோஸ்ட்லி ஜென்ரலாக அது இருக்கிறது வந்து ஆட்டோ மோடில் தான் இருந்துச்சுன்னா தான் அது நல்லது. So it is IntelliFresh convertible model, 6th sense. So left side பார்த்தோன்னா இன்பில்ட் ஹேண்டில் இருக்குது. வெளியில் தெரியாது, கொஞ்சம் உள்ளே இருக்கும். அப்புறம் கீ போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ குட் திங்ஸ் ஆர் கோயிங் டு ஹேப்பன். ஸோ நம்ம ஃப்ரீசருக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஐஸ் க்யூப்ஸ் போடுறதுக்கு நிறைய ட்ரேஸ் இருக்குது. ஸோ ஐஸ் க்யூப்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் புது வகையாக அப்படி இருக்குது. இதை நம்ம டேர்ன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஐஸ் க்யூப்ஸ்லாம் இதில் கலெக்ட் ஆயிரும். இது வந்து ஐஸ்கிரீம் ட்ரே. நான் லாஸ்ட்டு காட்டுறேன். நான் வந்து பாப்சிக்கிள் தயாரித்து இதுக்குள்ளே நான் வச்சேன். அதை நான் லாஸ்ட் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இன்டெலிசென்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் 3 வகையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹை இருக்குது, டீப் ஃப்ரீஸ் இருக்குது, நார்மல் இருக்குது அண்ட் லோ ஃப்ரீஸ் இருக்குது. இதில் சில திங்ஸ்லாம் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். மசால் பொடி அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் பண்ணியிருக்காங்க. அது வந்து எக்ஸ்ட்ரா கூலிங்காக, கூலிங் லாஸ்ட் ஆகணும், இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் இருக்கணும்னு அதை ஒட்டி வச்சுருக்காங்க.
ஸோ இது ஃப்ரோசன் ஃபுட்டெல்லாம் ஸ்டோர் பண்ணுற ஏரியா இந்த பக்கம் இருக்குது. இதுவும் அதுக்கு ஒரு ஏரியா தான். ஸோ இதுதான் ஃப்ரீசரோட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கன்வெர்ட் மோட் பற்றி என்னென்னு பார்ப்போம். இந்த பட்டனை கொஞ்சம் நல்லா அழுத்தி அமுக்க வேண்டியிருக்கு. நல்லா அமுத்துனா கன்வெர்ட் மோடு வந்துடும். ஸோ இந்த ஃப்ரீசரை உள்ள ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. நார்மலுக்கு நம்ம டீப் ஃப்ரீஸ்லேருந்து நார்மல் இதுக்கு நம்ம அதை திருப்பி வச்சிட்டோன்னா நம்ம ஃப்ரீசரையும் கீழே இருக்கிற கம்பார்ட்மெண்ட் ஃப்ரிட்ஜ் மாதிரியே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதான் இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டி. தேவைன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம ஆட்டோ மோட்லேயே நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரீசருக்கு கீழே இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம தயிர் ஸ்டோர் பண்ணியிருக்கோம், மில்க் அங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ப்ளூபெர்ரி, பட்டர், பீனட் பட்டர், எவ்ரிடே ஃப்ரெஷ் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது லைட்டுக்கு இந்த ஸ்விட்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் 3 வகையான செப்பரேஷன் இருக்குது. எல்லாமே டிட்டாச்சபிள் தான். ஸோ நம்ம தனியாக எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணியும் வச்சுக்கலாம். இது வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்கெட் நல்ல பெருசாக இருக்குது. அந்த பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க. இங்கே நாங்கள் டொமேட்டோ, தக்காளி எல்லாம் இதில் வச்சுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சர் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ஹையும் இருக்குது, லோவும் இருக்குது. நம்ம தேவையான அளவு சில்லுக்கு அதை நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது வழியாக சில்லு நல்லா பாஸ் ஆன் ஆகும். ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் வச்சுருக்கிறது யாம் வச்சுருக்கோம், கிரேப்ஸு, பொமேக்ரனேட் அண்ட் க்ரீன் கிரேப்ஸ் இதெல்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா லைட் நல்ல பளிச்சுன்னு இருக்குது. நைட் நேரத்துக்கு நமக்கு வெளி வெளிச்சம் தேவையில்லை, நல்லா பளிச்சுன்னு இருக்குது லைட்டு. ஸோ அதுக்கு கீழே இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் ஃப்ரெஷ் ஃப்ளோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எந்த பக்கம் வேணும்னாலும் நம்ம அதை திருப்பி வச்சுக்கலாம். அந்த பக்கம் நல்லா ஃப்ளோ நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜு ஓப்பன் ஆகிருந்துச்சுன்னா ஒரு சவுண்டு கேட்கும். நம்ம எய்தர் அந்த ஸ்விட்சை அமர்த்திட்டு போடலாம், இல்லாட்டி டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் டியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரொம்ப ஸ்மெல்லு, மீட்டு அதெல்லாம் ஸ்டோர் பண்ணால் ஸ்மெல் வரும்ல, அதிலேருந்து நம்ம அதை ஃப்ரிட்ஜு டியோடரண்ட் யூஸ் பண்ணி நல்லா ஸ்மெல் நல்லா இருக்கும் அதை யூஸ் பண்ணால். பேஸ்கெட்டில் நாங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் டிட்டாச்சபிள் தான், நம்ம தனியாக எடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வேரியஸ் வெஜிடபிள்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜிப்லாக் அப்படின்னு ஒரு பேக்கில் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அது ஃப்ரெஷ்னஸை நிறைய நேரம் மெயின்டைன் பண்ணும். மைக்ரோ பிளாக் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ இந்த சைடு எக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ரேக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரூட்ஸு, இது ஒரு மூவபிள் செப்பரேட்டர். நம்ம பாட்டில்ஸ்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா அது சாஞ்சிராமல் இருக்கிறதுக்காக அது கொடுத்துருக்காங்க. நல்லா மூவ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம்.
ஸோ நாங்கள் வந்து ஜிஞ்சர் பவுடர், இட்டாலியன் சீசனிங் அப்படின்னு நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஹியர் அகெயின் வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் இங்கே நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இங்கேயும் நாங்கள் ஜிப்லாக்கில் தான் போட்டு வச்சுருக்கோம். ஜிப்லாக் பேக்ஸ், ஃப்ரீசர் பேக்ஸ் ஆர் ஆல்சோ அவைலபிள் ஆன்லைன். வேணும்னா நான் அதோட லிங்க்கு கூட உங்களுக்கு நான் கொடுக்குறேன். So these are the main features, the refrigerator oda main features. The price வந்து 27,240 rupees. ஆன்லைனில் அமேசானில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ திஸ் இஸ் அ டஃபன்ட் கிளாஸ். ஸோ நம்ம வந்து நெய்தர் ஸ்க்ராட்சும் விழுகாது, கீழே தவறுதலாக போட்டாலும் நமக்கு பிரேக் ஆகாது. ஸோ நாங்கள் இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கிறது வந்து சீஸ் வச்சுருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வேரியஸ் சின்ன சின்ன டப்பாக்களில் போட்டு நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ரிவ்யூஸ் பார்த்துட்டு எந்த பொருள்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் இட்ஸ் அ பிட் சீப்பர் நம்ம கடையில் வாங்குறதோட. கைஸ், ஐ எம் ஓவர்வெல்ம்டு பை யுவர் லவ் அண்ட் அஃபெக்ஷன். தேங்க்ஸ் ஃபார் ஆல் யுவர் லவ் அண்ட் அஃபெக்ஷன். ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு பெரிய மாமா அண்ட் கிரிஜா அத்தை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் பாப்சிக்கிள் செஞ்சு ஃப்ரீசரில் வச்சப்போ உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ எடுத்திருக்கேன். தேங்க்யூ கைஸ். பாய்.